அணுவை துளைத்து ஏழ்கடலை போட்டு குறுக தெரித்த குரல் என்ற அவையின் அமுதமொழி போன்று ஐயன் வள்ளுவன் கூறிய குரலில் சில வரிகளை கூற வருகின்றார் நம் பள்ளி சோபிகா. நான் 3ஆம் வகுப்பில் படிக்கின்றேன். கடவுள் வாழ்த்து மற்றும் வான் சிறப்பு. கடவுள் வாழ்த்து. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனன்கொள் வாழறிவன் நற்றால் தொழால் எழின். மலமிசை ஏகினால் மானடி சேர்ந்தான் இளமிசை நீங்கு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தார் பொய் திருவர்க்க நெறிந்தார் நீடு வாழ்வார். தனக்குவம் இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தனர் தாள் சேர்ந்தார்கல்லா பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் புறையில் குணமிழல் என் குணந்தான் தாளை வழங்கார் தலை. பிறவி பெருங்கடல் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்னுணர பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமழை. விண்ணின்ற பொய்ப்பில் விண்ணீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரியின் உழார் உழவர் புயலெனும் உழைப்பே. இயற்கைக்கு நன்றி. பாரம்பரியம் மற்றும் குடும்பத்தின் ஒற்றுமையை கொண்டாடுகிறது. பேசும்போது போகி, தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணப்பொங்கல் போன்ற நாடுகளின் முக்கியத்துவம் மற்றும் சூரியனுக்கு நன்றி சொல்லுத்தால் புது பானையில் பொங்கல் விடுதல், கரும்பு, மஞ்சள், பால், புது அரிசி கொண்டாடப்படும் பொங்கல் திருநாளை பற்றி அழகாக எடுத்துக்கூடிய சந்திப்புக்கு நன்றி. அடுத்ததாக குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர் என்ற வள்ளுவரின் குரலுக்கேற்ப மழலைச்சொல் கேட்காதவர் யாரும் குழலும் யாழும் இனிது என்பர். நம் மழலையரோ யாழை விட இனிய குரலை கூற வருகின்றார். இதோ. வணக்கம். இந்திய திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனன்கொள் வாழறிவன் நற்றால் தொழார் எழின். மலர்மிசை ஏகினான் மானதி சேர்ந்தார் நிழல்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லாரதி சேர்ந்தார்க்கு யாதும் இடும்பை இல்லை. இருள் சேர்வல்தம் வணக்கம். என் பெயர் எஸ் நோதிரட்சா. திருக்குறள். அதல முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தத்தவசர தப்புவை. என்னுடைய தலைப்பு புகையில்லா போகி. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதே போகி. உழவர்கள் தங்களின் இல்லங்களில் உள்ள பழைய தானியங்களை மாற்றி புதிய தானியங்களின் வரவிற்காக தூய்மைப்படுத்தும் தினமே போகி. உழவர்கள் தங்களின் இல்லங்களில் உள்ள பழைய தானியங்களை மாற்றி புதிய தானியங்களின் வரவிற்காக தூய்மைப்படுத்தும் தினமே போகி. அன்றைய தினம் வீட்டில் உள்ள தானிய கிடங்குகளை தூய்மைப்படுத்துவர். மண் சாந்துகளையும் சாணங்களையும் கொண்டு புதுப்பொழிவாக்கி வந்துள்ள கவிதை தலைப்பு உழவன் நம் இறைவன். சிற்பங்கள் அணிந்துவிட்டால் கோவிலுக்கு சிறப்பில்லை. சிற்பிகள் அழிந்துவிட்டால் சிற்பங்களுக்கு பிறப்பில்லை. உழவது அழிந்துவிட்டால் உண்ண கூட வழியில்லை. உழவனை அழிந்துவிட்டால் வரிந்து பின் பயனில்லை. உழவின் அழிவு தம் பயிர், உழவனின் அழிவு நம் உயிர். உண்டி கொடுக்கும் உழவன் உயிர் கொடுக்கும் இறைவன். உயிர் காப்பவர்களுக்கு உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தினத்தை கொண்டாடாமல் தினமும் கொண்டாடும். நன்றி, வணக்கம். எடுத்துக்கூடிய ரக்ஷிதாவுக்கு நன்றிகள். அடுத்ததாக நடனத்தில் 1000 வகை அனைத்தும் அறிந்தவர்தாம் நம் தமிழர்கள். கோலை தட்டி நம் மனதை கொள்ள வருகின்ற எம் பள்ளி மாணவர்கள்.